ஹலோ நண்பா, இன்னைக்கு போக்கோ F21 Pro அமேசான் ஆஃபீஸில் லான்ச் பண்ணிட்டாங்க. ஸ்டார்டிங் பிரைஸ் 23,000 ரூபா. இந்த 23,000க்கு F21 Proல என்ன கொடுக்குறாங்க, அது ஒரு அன்பாக்சிங் போட்டு இதோட டீட்டெயில் ரிவ்யூ இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் Oppo F21 Pro பாக்ஸ் ஒரு ப்ளூ கலர் ஸ்ட்ரக்சரில் முன்னாடி Fன்னு போட்டிருக்காங்க. பாக்ஸ் ஓப்பன் பண்ண உள்ளுக்குள்ள ஒரு பிளாக் கலர் பாக்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பாக்ஸையும் ஓப்பன் பண்ணோம்னா உள்ளுக்குள்ள நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஒயிட் உள்ளுக்குள்ள பிளாக் கலர்ல ஒரு குட்டி பாக்ஸ், அதுக்குள்ள எப்பயும் போல சிம் எஜெக்டர் டூல், ஒரு சாஃப்ட் கேஸ், ஒரு யூசர் கைடன்ஸ் புக், வாரண்டி கார்ட்ஸ் கொடுக்குறாங்க, மொபைல் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மொபைல் பார்த்துட்டீங்கன்னா நம்ம கையில் இருக்க ஒரு ஆரஞ்சு கலர். ஸோ இதை பற்றி நான் பின்னாடி டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு 33 வாட்ஸ் சூப்பர் வூக் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு டைப் சி கேபிள் கொடுக்குறாங்க. ஸோ பாக்ஸ்குள்ளே அவ்வளோதான். ஸோ Oppo F21 Pro இந்த வட்டம் ஒரு புது யுத்தியை கொண்டு வந்திருக்காங்க. ஆர்பிட் லைட்டுங்க. இவங்க போன வட்டம் ரெனோவில் இருந்து இவங்க இந்த ஆர்பிட் லைட் வர்ற மாதிரி தெரியல. இன்னொட்டமும் F21ல அந்த ரிங்ஸை சுற்றி அந்த கேமராவோட அவுட்டர் பார்டரில் ஒரு ரிங்ஸ் மாதிரி கொடுத்து அதுக்குள்ளே ஒரு லைட் கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து ஆர்பிட் லைட்டுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் சார்ஜ் பண்ணும் போதோ நோட்டிஃபிகேஷன் வரும்போது இது மாதிரி நேரத்தில் பிளிங்க் ஆகி எரியும். ஒரே ஒரு கலர் தான், ஒயிட் கலர் மட்டும்தான் எரியும். ஸோ கலர்ஸ்லாம் அதில் சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. இது மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸில் இன்னைக்கு F21 Pro எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இதோட போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துரும். பாட்டம் சைடில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 3.5 ஆடியோ ஜாக், ஒரு டைப் சி போர்ட், ஒரு மைக், ஒரு ஸ்பீக்கர்கள் கொடுக்குறாங்க. ஸோ டாப் சைடில் செகண்டரி மைக் ஒன்று கொடுக்குறாங்க. அப்படியே ரைட் சைடில் போயிட்டீங்கன்னா பவர் கீ மட்டும் கொடுக்குறாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வால்யூம் ராக்கர்ஸ் ப்ளஸ் சிம் போடுறதுக்கு ட்ரை கொடுக்குறாங்க. இல்லை டூயல் சிம் ப்ளஸ் மைக்ரோ எஸ்டி கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். மைக்ரோ எஸ்டி கார்டு 1 TB யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 4G நெட்வொர்க் ஃபோன் தான். ஃபர்ஸ்ட் இதோட டிசைன் வைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆப்பிள் கட் டிசைனில் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. பின்னாடி இந்த டிசைன் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் கிளாஸ் லெதர் டிசைன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த கிளாஸும் இல்லாமல் லெதரும் இல்லாமல் இது ஒரு வகையான ஃபர்ஸ்ட் இண்டஸ்ட்ரியில் நாங்கள் இப்படி தான் இது மாதிரி ஒரு டிசைனில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருக்கோம்னு Oppo வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆரஞ்சு கலரில் மட்டும்தான் உங்களுக்கு இப்படி வரப்போகுது. இது தவிர்த்து உங்களுக்கு பிளாக் கலர் ஒரு வேரியண்ட் இருக்குது. அது வந்து நார்மலாக பிளாஸ்டிக் தான் இருக்கும். பட் ஆரஞ்சு கலரில் நீங்கள் வாங்கினா மட்டும்தான் இந்த லெதர் ஃபினிஷ்டு டிசைன் வந்து உங்களால் பார்த்துக்க முடியும். ஸோ ஒரு புது வகையான டிசைனாக இருக்குது, நல்லாவே இருக்குது. கேமராமேன்ஸ் ஒன்றும் மாற்றலை, எப்பயும் போல தான் அங்கே கேமராவோட டிசைன்ஸும் இருக்குது. இருந்தாலும் பின்னாடி உங்களுக்கு பிளாஸ்டிக் தான், ஃப்ரேமும் பிளாஸ்டிக் தான். முன்னாடி Gorilla Glass 5ஆல் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க. இதோட டிஸ்பிளே சைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6.4 இன்ச், ஒரு 90 ரெஃப்ரெஷ் ரேட்டோட, 180 டச் சாம்பிளிங் ரேட்டோட Gorilla Glass 5ஓட சூப்பர் AMOLED டிஸ்பிளே இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல் HD+ தான். இதோட பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 800 வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ டிஸ்பிளே நல்லா கான்ட்ராஸ்ட், வியூவிங் ஆங்கிள்ஸ், கலர் சேச்சுரேஷன்ஸ் ஸோ நல்லாவே இருக்குது. இங்கே டிஸ்பிளே நல்லா பஞ்சியாக இருக்குன்னே சொல்லலாம். நார்மலாகவே Oppo ஃபோனில் டிஸ்பிளே தாறுமாறாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே டிஸ்பிளே வேறு லெவலில் இருக்குது. அடுத்து இந்த மொபைலோட யூனிக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துருவோம். ஸோ இதோட வெயிட் ஒரு 175 கிராம். இதோட திக்னஸ் ஒரு 7.4 mm திக்னஸ். வேறு லெவலுங்க. இங்கே வெயிட் அந்த திக்னஸும் தாறுமாறாக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ அடுத்து இங்கே வைஃபை டூயல் பேண்ட் சப்போர்ட், ப்ளூடூத் 5.1, NFC இங்கே கொடுக்கல. இங்கே 3.5 ஆடியோ ஜாக் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்பீக்கர் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஃபோனோட முக்கியமான அம்சமே பின்னாடி உள்ள ஆர்பிட் லைட். ஸோ ஆர்பிட் லைட் நிஜமாவே எனக்கு வந்து இதில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா முன்னாடி நம்மளுக்கு லைட் தெரியணும். இன்னொரு மாதிரி கால் இன்டிமேஷன் வந்துச்சுன்னா நம்மளுக்கு தான் லைட் தெரியணும். அது என்னையா பின்னாடி லைட் தெரியுது. எப்போவுமே நம்ம ஃபோனை திருப்பி வைப்போம், ஏன்னா ஸ்க்ரீன் ஸ்க்ராட்ச் ஆயிருன்னு சொல்லிட்டு எப்பவுமே இல்லை ஸ்ட்ரைட்டாக தான் வைப்போம். ஸோ கேமரா பம்ப் கீழே போயிடும். அப்படி இருக்கும்போது அந்த லைட் நம்மளால் பார்க்க முடியுமா? அப்படி இருக்கும்போது இந்த மெத்தட் ஒரு ஃபெயிலியரான மெத்தடு நான் அடித்து சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி வந்த எந்த ஃபோன்ஸும் பார்த்துட்டிங்கன்னா டிசைன் லைட்டை வந்து முன்னாடி கொண்டு வர மாதிரி வந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க. ஸோ இங்கே வந்து கேமராவுக்கு பின்னாடி கொண்டு வந்தது ஒரு பாசிட்டிவ் தான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அந்த லைட் நம்மளால் பார்த்துக்க முடியாது. அது சார்ஜ் வரும்போது லைட் எரிஞ்சால் என்ன, கால் வரும்போது லைட் எரிஞ்சால் நம்மளுக்கு என்னங்க. அடுத்து இதோட பேட்டரி ஒரு 4500 mAh பேட்டரி கொடுக்குறாங்க. சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு 33 வாட் சார்ஜர் கொடுக்குறாங்க. 0 to 100 ஒரு 60 நிமிஷத்தில், ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு ஃபுல் சார்ஜ் ஆயிரும். சார்ஜ் ஆயிடுச்சுன்னா பேட்டரி பேக்கப் தாறுமாறாக இருக்கும். ஏன்னா இங்கே இன்பாக்ஸ் Android 12, அதுக்கு மேலே ColorOS 12.1, ஒரு நல்ல ஸ்டெடியான க்ளீனான ஆட்ஸ் இல்லாத ஒரு OS உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓவரால் இன்னைக்கு இன்பாக்ஸ் 12 கொடுக்குறனால ஆப்டிமைஸ் நல்லாவே இருக்கும். இல்லைங்க நான் ரொம்ப யூஸ் பண்ணுவேன், பேட்டரி சீக்கிரம் ட்ராயின் ஆயிருந்தாலும் கவலை கிடையாது. ஏன்னா 33 வாட் சார்ஜ் இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பீடாக சார்ஜ் ஆகிரும். அதனால உங்களுக்கு பேட்டரிக்கு கவலை கிடையாது. அதே மாதிரி இல்லை ரேம் பூஸ்ட் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 GB வரைக்கும் எஸ்டிமேட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து ரேம்னு பேசும்போது DDR4X RAM, UFS 2.1 சப்போர்ட், இல்லை ஸ்டார்டிங்கே ஒரு 128 GB தான் இன்டர்னல். ஸோ இது மாதிரி ஒரே ஒரு வேரியன்ட் தான் இங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதோட ப்ராசஸர் இங்கே பார்த்தீங்கன்னா 680 ஒரு 6nm ஆர்கிடெக்டில் GPU Adreno 610 இங்கே கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து 4G ஹேண்டில் பண்ணுற ஒரு ப்ராசஸர். ஸோ ப்ராசஸரை பற்றி இங்கே வந்து ரொம்ப பேசவே இல்லை. ஏன்னா இதில் வந்து ப்ரோ 5Gன்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று இதில் ப்ரோன்னு சொல்லிட்டு 4Gன்னு ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க. 680 எப்படியா இருக்கும்?
தயவு செய்து ஒரு கேமிங்காக இந்த மொபைல் எடுக்க போகிறேன்னா கண்டிப்பாக செட்டே ஆகாது. பேட்டரி பேக்கப் தாறுமாறாக இருக்கும். ஏன்னா இந்த ப்ராசரை பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களும் நான் சொல்லியிருக்கேன். ஒரே விஷயம்தான், பேட்டரிக்கு இது நல்லாயிருக்கும். ஆனால் நார்மல் டே டு டே லைஃப்க்கு நல்லாயிருக்கும். ஆனால் ஹெவி கேமர்ஸ்க்கு இல்லை நார்மலாக விளையாடுற கேமர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த ஃபோன் செட் ஆகவே ஆகாது. ஏன்னா G96 காட்டிலும் இந்த ப்ராசர் ஒரு டவுன் கிரேடான ப்ராசஸர். ஸோ அடுத்து இதோட கேமரா செக்மெண்ட். ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா 64 MP. ஸோ அடுத்து 2 MP மைக்ரோ லென்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து 2 MP டெப்த் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு 32 MP செல்ஃபி கேமரா. இதில் சோனி IMX700G9 ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே 1080 30 ஃப்ரேம் பர் செகண்ட்ஸில் எடுத்துக்க முடியும். 4Kல எடுக்க முடியாது, ஏன்னா இங்கே ப்ராசர் செட் ஆகாது. இல்லை ரெண்டுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் EAS சப்போர்ட் கொடுக்குறாங்க. ஸோ கேமராக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு 8 MP அல்ட்ரா வைட் இது மாதிரி விஷயங்கள் கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் இவங்க வெத்து போன 2 லென்ஸை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் 64 வர MPயோட அவுட்புட் தாறுமாறாக இருக்குது. நல்லாவே இங்கே கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். இங்கே ஒரு சாம்சங் சென்சார் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவுட்புட் நல்லா இருக்குது, டீசெண்டாக இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Oppo F21 Pro பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேங்க. எனக்கு இந்த மொபைலோட மெயின் செல்லிங் பாயிண்ட்டே இந்த ஆர்பிட் லைட் தான். இந்த ஆர்பிட் லைட் இல்லைன்னா எதுக்கிட்ட அந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, Realme 9 சீரிஸ் 4G இப்போ இல்லை கடைசியாக லான்ச் பண்ணாங்களே, GT மாஸ்டர் எடிஷன் சம்திங் ஏதோ லான்ச் பண்ணியிருந்தாங்க. GT எடிஷன் இப்போ கடைசியாக ஃப்ளிப்கார்ட்டில் அதோட Realme 9 ஒன்று லான்ச் பண்ணியிருந்தாங்களே, அது ஏதோ அப்படியே ஒரு டிட்டோவாக கொண்டு வந்திருக்காங்கன்னே சொல்லலாம். அதுலேயே ஆரஞ்சு, இதுலேயே ஆரஞ்சு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா அண்டர் டிஸ்பிளே, AMOLED டிஸ்பிளே, 90 refresh rate இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ டிஸ்பிளேல இதே மாதிரி தான் Android 12. ஸோ இது மாதிரி தான் சென்சார்ஸும் அங்கேயும் 64, அங்கே 108 பட் ஆனால் இங்கே 64. இந்த ஃபோனுக்கு ஹைலைட்டான விஷயம் பின்னாடி இந்த ஆர்பிட் லைட் தான். இந்த ஆர்பிட் லைட்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆர்பிட் லைட்டுக்காக இந்த மொபைல் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாதுன்னே நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா ப்ராசர் அப்படிப்பட்ட ப்ராசர் கிடையாது. இன்னொரு விஷயமும் நம்மளை இங்கே சொல்கிறாங்க. அது என்னன்னா, இன்றைக்குள்ள சூழ்நிலைக்கு நீங்கள் பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு மொபைல் வாங்கணும், ஒரு நார்மல் ப்ராசஸர் வாங்கினாலே நீங்கள் 20,000 கொடுக்கணும். அப்படி தான் நம்மளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து கடைசியாக Redmi 10 ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க, வெறும் 11,000. அந்த 11,000 எந்த ப்ராசஸரோ அதே ப்ராசஸர் தான் இங்கே 22,000 கொடுத்துருக்காங்க. ஒரு லைட்டை மட்டும் பின்னாடி கொடுத்து ஒரு லெதர் ஃபினிஷ் டச்சர்னு சொல்லிட்டு ஒரு லைட் வெயிட்டில் இங்கே கொண்டு வந்து ஒரு நம்மகிட்ட கிட்டத்தட்ட ஒரு 23,000 பிடுங்குறாங்கன்னே சொல்லலாம் கிட்டத்தட்ட. ஸோ அது மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில், இன்றைக்கி மொபைல் இண்டஸ்ட்ரியில் போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மொபைல் எடுக்கிறவங்க பார்த்து நிதானமாக யோசித்து எடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் பற்றி கிட்டத்தட்ட எல்லா விஷயம் சொல்லிட்டேன். எனக்கு பொறுத்தளவு இந்த மொபைல் சுத்தமாக வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இல்லை எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இது மாதிரி சூப்பரான இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.